विने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषः शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम Ram Ram Hare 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 Krishna, dear devotees. Welcome you all on behalf of ISKCON Mangaluru Kulai Temple and Naminishna Prabhu. And நம்ம இப்போ வந்து ஈஷோபநிஷத்தில் கடைசி பகுதிக்கு வந்துருக்கோம். 16வது வருஷம் படிச்சுருக்கோம் இல்லையா? அது ஒரே ஒரு வாட்டி பொருளுரைய அது பேர் என்ன டிரான்ஸ்லேஷன், அதை ஒரே ஒரு வாட்டி ஞாபகப்படுத்தினே எங்கே விட்டோமோ அங்கே போயிடலாம். எம்பெருமானி முதன்மையான தத்துவ அறிஞரே, பிரபஞ்சத்தை பராமரிப்பவரே, நெறிப்படுத்துபவரே, தூய பக்தர்களின் இலக்கே, பிரஜாபதிகளின் நன்மை விரும்புபவரே, உங்களது ஆனந்தமய வடிவத்தை நாம் பார்க்கும்படியாக உமது ஒளிமிக்க திவ்ய கிரகணங்களை அகற்றுவீராக. சூரியனுக்கு எவ்வாறு நீங்கள் பரமபுருஷ பகவானோ அவ்வாறே எனக்கும் இல்லையா, எனக்கும் பரமபுருஷ பகவான் அப்படின்னு ஒரு நிமிஷம் இங்க அது என்ன வார்த்தை சொல்றது? நம்ம போன வருஷத்துல ஹிரண்மயேன பாத்திரேன்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? ஹிரண்மயேன பாத்திரேன்னா உன்னோட முகத்தை நீ வந்து உன்னோட லைட்டாலேயே மறைச்சுட்டு இருக்க. என்னோட இந்த புத்திக்கு எங்க அதெல்லாம் அதை அது என்ன சொல்றது, அதை விளக்கிட்டு பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அதனால நீயே உன்னோட அருளாலே எனக்கு விளக்கி காட்டுன்னு சொன்னோம். ஆனால் நிறைய பேர் அந்த லைட் இல்யூமினேஷன்லேயே சந்தோஷம் ஆயிடுறா. அதுலேயே நான் போய் சேர்ந்தா போருவேன்னு அது ரொம்ப அழகாக பார்த்தோம் போன வருஷத்தில். இப்போ பாருங்க, வியூகன்னு ஒருவர் இருக்கா, அதுதான் அதை நகர்த்தி காட்டுப்பா அப்படின்னு சொல்றார். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இன்னொன்று பார்த்தோம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவான்கிற வழக்கு பாக்கு 2 மீனிங், காக்கு 2 மீனிங், வாக்கு 2 மீனிங் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா? எல்லாருக்கும் 2 அர்த்தம் பார்த்தோம். நீங்க இந்த ஒரு பத்தெல்லாம் இந்த பேராகிராஃப்ல மேலேருந்து 3 3 6 7வது லைன் பாருங்க. பகவான் என்னும் சொல்லில் உள்ள முதல் அக்ஷரத்துக்கு 2 பொருள். என்ன? முழுமையாக பராமரிப்பவர், பாதுகாப்பவர். ஸோ பக்தர்கள் இல்லாதவாளுக்கு வெறும் பாதுகாவலர்னு நினச்சிக்கிறா, பக்தர்கள் பராமரிப்பவர் நினச்சிக்கிறா. காக்கு வந்து என்ன? வழிகாட்டி தலைவர் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். நமக்கு அவர் தான் பண்ணி நடைமுறையில் வழிகாட்டி கூட்டின்னு போறார். பக்தர் இல்லாதவெல்லாம் என்ன நினைச்சுப்பார்? காங்கிறதுக்கு வந்து அவர் தான் அந்த என்ன சொன்னோம், மரம் வச்சவன் விதை நடுவான், விதை வச்சவன் இல்லை மரத்தை நட்டவன் தண்ணி விடுவாங்கிற மாதிரி நம்மளை படைச்சிட்டார், ஏதோ நமக்கு படையளப்பார் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது வந்து நான் டிவோட்டிஸ் நினைச்சோம். வான் என்னும் அக்ஷரமானது ஒவ்வொரு உயிரிலும் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து இந்த பக்தர்கள் நினைக்கிறது. ஆனா அவரும் ஒவ்வொரு உயிரில் வாழ்கிறார், நமக்குள்ள பரமாத்மாவும் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறது வந்து பக்தர்கள் இல்லாதவா நினைக்கிறது. ஓகேயா? அதான் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்தர்களுக்கும் பக்தர்கள் அல்லாத வாழ்க்கும் உள்ள வித்தியாசங்களை பார்த்தோம். அப்புறம் ஏலின் படிக்கணும். இறைவன் எங்கும் நிறைந்திருந்த இல்லையே, இது படிச்ச மாதிரி இருக்கு. மாதாதி நெக்ஸ்ட்ல இது சாப்டர் தான் மாதாதி, 17th சாப்டர் தான் எடுக்கணும். ஓ, இது முடிச்சிட்டோமா? 16 முடிச்சாச்சு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஆமா, இது வருஷம் கூட படிச்சோம் இல்லையா? வருஷம் படிச்சோம். கரெக்ட் மாதாஜி. வருஷம் படிச்சோம். ஒரே ஒரு சின்ன பேராகிராஃப் பொருளுரை இது ஆரம்பிச்சோம் டிரான்ஸ்லேஷன். இன்னொரு வாடி அதை ரிவைஸ் பண்ணிடலாம். இந்த தற்காலிகமான உடல் எரிக்கப்பட்டு சாம்பலாக கூடும், அதன் பிராணன் ஒட்டுமொத்த காற்றுடன் கலந்துவிடும் இல்லையா? நான் உடம்புல உள்ள சோல் போன அப்புறம் யாரு கேட்கிறா? 1 நாள் 2 நாள் வச்சுப்பா. 3ஆம் நாள்லாம் அவளால என்னதான் ஐஸ் பாக்ஸ் எல்லாம் இருந்தாலும் வச்சுக்க முடியாது. ஏன்? ஆற்றுல அடுப்பு மூட்டக்கூடாதும்பா, சாப்பிடக்கூடாதும்பா, அப்படிலாம் யாரால இருக்க முடியும்? நிறைய பேர் இப்பெல்லாம் பெத்த குழந்தைகளே சொல்லக்கூடாது, அம்மா அப்பா இருக்கும்போது அம்மா அப்பா முன்னாடி காஃபி எல்லாம் குடிச்சுக்கிறதுக்கு. அம்மா அப்பா என்ன அந்த உடம்பு அந்த எடுத்துன்னு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ண முடியும்? நிறைய இருக்கா, ஒன்றும் பண்ண முடியாது.
அவளுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஓகே, அதுல நம்பிக்கை வேண்டாம். அட்லீஸ்ட் பகவான் கிட்ட நம்பிக்கை இருந்தா போரும் இல்லையா? ஓகே. எனது எல்லா யாகங்களையும் தயவு செய்து தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களின் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்காக செய்திருப்பவை அனைத்தும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு அழகா சொல்றா பகவானே. நான் எனக்கு ஞாபகம் இருக்காது உங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அந்த காலேச்ச மாமியவ. ஆனா நீங்க நான் உங்களுக்கு பண்ணினதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா இல்லையா? நம்மளோட இந்த என்ன குறைகளுடைய சென்சஸ்னால, ஞாபகத்தினால நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா? முடியாது. முடியாது. அது பகவானே சொல்றாரு. உன்னோட பலத்தினால நீ என்கிட்ட வந்துடலாம்னு நினைக்காதப்பா. நீ எவ்வளவுதான் சேன் பண்ணாலும், நீ எவ்வளவுதான் என்கிட்ட சரணடைஞ்சாலும், கடைசி நேரத்துல நானா நினைச்சாதான் உனக்கு என்னோட ஞாபகத்துக்கு கொடுப்பேன். ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித்தே. உன்னை என்கிட்ட கூட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா நானாகவே உனக்கு ததாமி புத்தி யோகம் தம் கொடுப்பேன். அப்படி எனக்கு நீ எவ்வளவுதான் கடைசி மட்டும் பண்ணினாலும் கூட்டிக்க வேண்டாங்கிற எண்ணம் இருந்தா என்னோட ஞாபகம் உனக்கு வராது. பரத் மகாராஜ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அப்படி என்ன சொல்றது, அவர் சத்துவ குணத்துல இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானுக்கு தொண்டு பண்ணணும், யாகம் பண்ணணும்னு காட்டுக்கு போனவரை கடைசியில மான ஞாபகப்படுத்த விட்டுட்டாரா? ஸோ அவருடைய தொண்டுல எந்த தப்பும் கிடையாது. ஏன் பின்ன அப்படி ஆச்சு மாதாஜி? ஒன்னே ஒண்ணுதான் ஆச்சாரியர்கள்லாம் சொல்றா. என்னன்னா, அவர் சாது சங்கத்தை விட்டுட்டு போயிட்டார். சாது சங்கத்துல இருந்து இந்த நிலைமை வந்திருக்காது. அங்க சாதுக்குள் இருந்திருந்தான்னா அப்பப்ப பகவான் சொல்றா இல்லையா, அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜத்தே மாம் அனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்ய சம்யக் வியவஸ்திதோ ஹி சக. என்னுடைய முழுமையான பக்தன், உண்மையான தூய்மை அடைந்து முழுமையான பக்தன், அது தப்பி தவறி கீழே விழுந்துட்டா கூட நான் அவனுக்கு மூளையை கொடுத்து அவனை திருப்பி எங்க இருந்தாலும் பக்தியில அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் பகவான் என்ன பண்ணார், மானா வந்தாலும் அந்த ஞாபகத்தை கொடுத்து நீ முனிவர்களோட ஆசிரம பக்கத்திலேயே இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த மான் காட்டுக்குள்ள போகாம முனிவர்கள்லாம் எங்க யாகம் எங்கெங்கெல்லாம் பண்ணாலும் அங்கேயே அந்த மந்திரத்தெல்லாம் கேட்டு அப்படி சந்தோஷமா இருந்து அடுத்த பிறவியில ஹரித்வார்ல ஒரு மனுஷ ஒழுத்துல எடுத்துட்டு அது போயிட்டார் பகவான் கிட்ட இல்லையா? அதான் அது பகவானோட அருள், பகவானா கொடுத்தார். அப்படி இல்லைன்னா அந்த மானுக்கு எங்கேருந்து ஞாபகம் வரும்? ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்த மாதாஜி. ஆமா மாதாஜி, ஒரு பேராகிராஃப் தானே படிச்சிருந்தோம். படிச்சிருந்தோம். இந்த தற்காலிகமான உடல் எரிக்கப்பட்டு சாம்பலாகட்டும், அதன் பிராணன் ஒட்டுமொத்த காற்றுடன் கலக்கட்டும். தற்போது எம்பெருமானே, எனது எல்லா யாகங்களையும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களில் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்கு செய்திருப்பவை அனைத்தும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருளுரை ஒரு பேராகிராஃப் முடிச்சிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. தற்காலிகமான பௌதீக உடல் நிச்சயமாக ஒரு அந்நியமான உடையே. பௌதீக உடலில் அழிவிற்கு பின்னர் ஜீவன் அழிக்கப்படுவதில்லை, அவன் தனது அடையாளத்தையும் இழப்பதில்லை என்று பகவத்கீதை 2.20 தெளிவாக கூறுகிறது. ஜீவனின் அடையாளம் ஒருபோதும் அருவமானதோ உருவமற்றதோ அல்ல, மாறாக பௌதீக உடைக்குதான் உருவம் கிடையாது. இது அழிவற்ற நபரின் உருவத்திற்கேற்ப வடிவத்தை ஏற்கிறது. குறைமதி படைத்தவர்கள் தவறாக நினைப்பது போல எந்த ஒரு ஜீவனும் ஆதியில் உருவமற்றவன் கிடையாது. பௌதீக உடலின் அழிவிற்கு பின்னரும் ஜீவன் வாழ்கிறான் என்னும் உண்மையினை இந்த மந்திரம் உறுதிப்படுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ 2.20 என்ன சொல்றது? ஜாயத்தே நம்ரியத்தே வா கதாச்சின். சோலுக்கு நான் ஜாயத்தே நம்ரியத்தே, பிறப்பும் கிடையாது அழிவும் கிடையாது. நான் ஜாயத்தே மிருத்யுவா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதாவான புயக. இது ஃபுல்லா பாஸ்ட்ல இருந்தது சோல், இப்பயும் இருக்கு, ஃபியூச்சர்லயும் இருக்கும். அஜோ நித்யாக. அஜோனா என்ன? பிறப்புங்கிறது கிடையாது. யாராவது இருப்புன்னு இருந்தா தானே பிறப்பு வரும். என்னைக்குமே இருக்கிறத நம்ம இருக்குன்னு தான் சொல்லுவோமே வழியா வந்தது புதுசான்னு சொல்ல மாட்டோம். ஸோ அது என்ன சொல்றான்? அஜோ
பிறப்பு கிடையாது. நித்யாக சாஸ்வதமானது. அஜோ நித்யாக சாஸ்வத்தோ பெர்மனண்டா இருக்கக்கூடியது, இட்டர்னல்லா. அயம் நான், புராணோ எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் இருந்தேன். ஆதி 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 முழு முதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான். அஜோ நித்யாக சாஸ்வதோ அயம் புராணோ ந கன்யத்தே ந கன்யமானி ஷரீரே ஷரீரே ந கன்யத்தை, என்னை யாரால கொல்ல முடியாது, கொல்லறதுக்கு உள்ள இது உடம்பு எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்றார். இது எதுக்காக சொல்றார், நம்ம சோலுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. இன்னொன்னு இருக்கேன், இந்த தற்காலிகமான பௌதிக உடல் நிச்சயமா ஒரே அந்நியமான உடை, அதுக்கு என்ன வருது, 22வது வருஷத்துல வருது இல்லையா, பாஞ்சான்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணானி நரோபராணி யதா ஷரீராணி விகாய ஜீர்ணான் அந்யானி சந்யாதி நவானி தேகி. நவானி தேகி, தேகம்னா என்ன, உடம்பு. நவானின்னா என்ன, புதுசு. ஸோ பழைய அந்த துணி, பழைய ஜீரணமான துணியை தூக்கி போட்டு புது துணி போட்டுக்கிற மாதிரி அந்த சோலும் பழைய ஆத்மா, ஆத்மாவானது பழைய உடலை விட்டுட்டு புது உடல் எடுத்துக்கிறது. ஓகேயா, ஹரே கிருஷ்ணா. இப்ப படிக்கலாம், இது படிச்சுட்டோம் அன்னைக்கே. ஐ மீன் 2.20 2.22 ரெண்டு சொல்லலாம் ரெஃபரன்ஸ், ஏன்னா ஃபர்ஸ்ட் லைன் அதான் சொல்லியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, படிங்க மாதாஜி. பௌதீக உலகில் புலனுணர்ச்சிக்கான ஜீவன்களின் சுவாபத்திற்கேற்ப பல வகையான உடல்களை படைத்து பௌதீக இயற்கை அற்புதமான கலைத்திறனை வெளிப்படுத்துகிறது. மலத்தை சுவைக்க விரும்பும் ஜீவனுக்கு மலத்தை உண்பதற்கு உகந்த பௌதீக உடல், அதாவது ஒரு பன்றியின் உடல் வழங்கப்படுகிறது. அது போலவே மற்ற விலங்குகளின் தசைகளும் இரத்தத்தையும் உண்ண விரும்புவனுக்கு பொருத்தமான பற்களும் வலைநகங்களும் கொண்ட புலியின் உடல் வழங்கப்படலாம். மனிதனோ தசையை உண்பதற்கு பொருத்தமானவன் கிடையாது. அவன் மிகவும் தாழ்ந்த காட்டுவாசியாக இருந்தால் கூட அவனிடம் மலத்தை சுவைப்பதற்கான ஆசை இருப்பதில்லை. நாகரிகமற்ற மனிதர்கள் ஒருவேளை விரும்பினால் தசையை உண்பதற்கு வசதியாக மனிதனுக்கு 2 கோரை பற்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் மனிதனுடைய பற்கள் பழங்களையும் காய்கறிகளையும் கடித்து மெல்வதற்கு பொருத்தமான வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு அழகான பொருளுரைச்சியில் பிரபுபாதர் எழுதியிருக்கா பாருங்க. நம்மளோட இந்த பௌதிக உடலை எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா. நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு ஏற்றதான ஒரு உடலை பகவான் கொடுப்பார். பகவான் பரமாத்மாவா இருந்து எல்லாத்தையும் எழுதிக்கிறார். இப்ப நம்ம எப்ப பாரு நம்ம அந்த சதைகளைன்னு சொல்ற மாதிரி அதான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு இருந்தோம்னா அடுத்த வாட்டி சிங்கமோ புலியோ கரடியோ ஏதாவது கொடுப்பார். கரடி இல்ல, கரடி சாப்பிடாது இல்ல, சிங்கம் புலி சீத்தா அந்த மாதிரி கொடுப்பார். ஓகேயா, ஏன் நம்ம தானே ஆசைப்பட்டோம். அதே மாதிரி என்னத்தை வேணாலும் சாப்பிட்றேன். இப்போ அந்த கொரோனாலாம் வந்தது பாருங்க, எப்படி வந்தது, அவன் அந்த வௌவால் கிவால்லாம் ஏதோ சாப்பிட்டான்னு சொல்றான். அந்த மாதிரி நான் என்னத்தை வேணாலும் சாப்பிட்றேன் அப்படின்னு விரும்புகிற வாழ்க்கை என்ன பண்ணுவா, ஓகே உனக்கு என்னத்தை வேணா யார் சாப்பிடுவா, பண்ணி தான் சாப்பிடும். எப்போ வேணாலும் சாப்பிடுவோம், யார் கூட வேணாலும் இருக்கும், ஒய்ஃபு குழந்தை எதுவும் கிடையாது, அதுக்கு அசிங்கமான ஒரு ஜென்மம். ஸோ யாராவது இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டா பகவான் என்ன பண்ணுவார், ஓகே நீ ஆசைப்பட்டியா, இந்த மனித பிறவியில் இது நடக்காது, இந்த உடல் உன்னை விட்டு போனதுக்கப்புறம் அந்த ஆத்மா வெயிட் பண்ணும் ஒரு உடலுக்காக, அப்போ நான் இந்த உடலை அதில் பொருத்திடுறேன்ப்பா. சோல் தானே ஆசைப்படுறது. இப்போ புரியுதா ஏன் நம்ம சோல் ஆசைப்படுறதுன்னு சொல்கிறோம். சோல் கிட்ட உள்ள ஆசைகளை எடுத்துக்கிறதுக்காக தான் இந்த உடலை கொடுத்துருக்கு. அப்போ இந்த உடலோடு உண்மையான அப்ஜெக்டிவ், உண்மையான நோக்கம் என்ன, அந்த ஆசைகளை நிறைவேற்றணுங்கிறது. ஆசை வேற உடல் வேறன்னு இருந்தால் எப்படி ஆசை நிறைவேறும். அதுக்காக அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடலை பகவான் கொடுக்கிறார். ஓகே, இன்னொன்று பாருங்களேன் யோசிச்சு, அந்த சிங்கத்தோட பல்லெல்லாம் அந்த ஃப்ளஷ்ஷை டக்குன்னு கடிச்சு இழுக்கிற மாதிரி பல்லு கொடுத்துருக்கார். நமக்கு அப்படியா கொடுத்துருக்காரு, நமக்கு என்ன சொல்லியிருக்கார் பகவான், சதுர்விதாஷி பகவத் பிரசாதோ ஸ்வாத்வன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜத சதைவ வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம் சொல்றோம் இல்லையா. தினம் குரு அஷ்டகத்துல சதுர்விதா 4 விதமான
பொருட்களை நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். என்னது? அந்த சக் பண்றது, ஜூஸ் மாதிரி குடிப்போமே அது, அப்படியே சவைக்காம முழுங்கக்கூடியது, அதுக்கப்புறம் கொஞ்சமா அப்படி மென்று விழுங்கக்கூடியது, அப்புறம் கடிச்சு விழுங்கக்கூடியது, இப்படி 4 வகையான உணவு. அதனாலதான் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது தண்ணி, ஜூஸு, பழம், அப்புறம் வந்து ரொட்டி, தால் தால் அப்படி குடிச்சிடலாம், ஜூஸு குடிச்சிடலாம், பழம்லாம் சின்னதாக மென்றா போதும், சப்பாத்தி சவைக்கணும். ஸோ 4 விதமான பொருள் சொல்ற. இன்னொன்று இதில் வருது, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணனாந்தேகம் ஆசிரித்தக பிராணாபான சமாயுக்தம் பச்சாம் எண்ணம் சதுர்விதம். நீ என்ன சாப்பிட்டாலும் சரிப்பா, உன்னோட வயிற்றுக்குள்ளனா வைஸ்வானர் அக்னியா உட்கார்ந்துருக்கேன். இது என்ன வருஷம்? 15.14 அதில் சொல்றார் பாருங்களேன். மனுஷன் அந்த சாப்பிடக்கூடாத ஃப்ளெஷ் எல்லாம் சாப்பிட்டாலும் பகவானோட தலையெழுத்து அவருக்கு பரவாயில்ல, போனா போறது, ஏதோ என் குழந்தைகள் தப்பு பண்ணிட்டு போறது, நான் மன்னிக்கிறேன்னு உட்கார்ந்துருக்கார். அவருக்கு இந்த என்ன சொன்னீங்க, சதை தானே சொன்னா, ஃப்ளெஷ், அந்த சதையெல்லாம் சாப்பிட்டது அவருக்கு வந்து ஜீர்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் அவர் நமக்காக பண்றார் பாருங்க. எவ்வளோ மர்சி, எவ்வளோ கருணை உள்ள பகவானோட அவதாரம். அந்த பகவானுடைய அவதாரம் சொல்லக்கூடாது, பகவானுடைய எக்ஸிஸ்டன்ஸ். பகவான் வந்து என்னைக்குமே இருந்தார். இப்பதானே சொன்னோம், சோல் என்னைக்குமே இருந்தது, சோல் பகவானோட அம்சம். பாகவதத்துல கூட அந்த இது சதுஸ்லோகி பகவத்கீதான்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி சதுஸ்லோகி பாகவதமும் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வர்ஸ் ஐ திங்க் அது வந்து 2.2 கேண்டோ 9th சாப்டர்ல 33 32 ஸ்லோகம், எனக்கு 33 தான். அகமேவா சமேவாக்ரே நான் யத் சதத் அத்பரம் பశ్చాதாகமே தஸ்ய யோ வசிஷ்யேத சோஸ்மியகம். அவசிஷ்யேத்த மீதி இருக்கிறதும் கூட நான் தான். இந்த உலகம் உண்டாக்குறதுக்கு முன்னாடியே நான் இருந்தேன். அவர் இருந்ததுனால தானே உண்டாக்க முடிஞ்சது. அப்போ உண்டாக்குறவன் இல்லாம பொருள் வந்துருமா? ஸோ நான் உண்டாக்கப்பட்ட பொருள்கள் ஒண்ணு கிடையாது. அழகா படிச்சோமே, எங்க படிச்சோம்? பாகவதத்துல இன்னொரு வருஷம் தான். ஆமா, அது ஃபர்ஸ்ட் கேண்டோல தான். நான் வந்து உண்டாக்கப்பட்ட பொருள்களில் ஒன்று கிடையாது, உண்டாக்குபவன். என்னால உண்டாக்கப்பட்ட பொருள்கள் தான் நீங்கள்லாம் அனுபவிக்கிறேன். அது வந்து எக்ஸ்டர்னல் எனர்ஜிலேருந்து வந்தது, இந்த மெட்டீரியல் எனர்ஜி அனுபவிக்கிறோம். மார்ஜினல்லேருந்து வந்தது நம்ம எல்லாரும், நம்ம மனுஷாலே அனுபவிக்கிறோம்ல. அதே மாதிரி பகவான் தானாவே வரணும்னு நினைச்சாருன்னா இன்டர்னல் பொட்டன்சிலேருந்து வர்றார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது ஒரு நல்ல ஸ்லோகம். அதான் நான் சொன்னது, பகவான் வந்து எல்லாத்தையும் உண்டாக்குறதுக்கு முன்னாடியும் இருந்தார். ஸோ வசிஷ்யத்தை அவசிஷ்யத்தை. வாட் இஸ் தட்? அவசிஷ்யத்தை மீன்ஸ் பேலன்ஸ். ஸோ வாட் கிவ் இந்த அனிலேஷன், நம்ம படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்றோம் இல்லையா, அந்த அழித்தல் ஆனதுக்கு அப்புறமும் ஏதோ ஒண்ணு மிஞ்சிருக்கு அப்படின்னா யாரு? அது பகவான் மட்டும்தான். ஓகேயா? புரிஞ்சுதா? இந்த செகண்ட் பேராகிராஃப் எல்லாருக்கும் சொல்லணும்னா நிறைய ரெஃபரன்ஸ் சொல்லலாம். பாகவதத்திலேயே ஐ திங்க் 3வது கேண்டோ 33வது சாப்டர் 1வது வருஷம். யார்கிட்ட பாகவதம் புக்கு இருந்ததுன்னா எடுத்து பாருங்க. 3.33.1 ரொம்ப அழகான வருஷம். என்ன தெரியுமா? கேளுங்க. கர்மனா தெய்வ நேத்ரேன ஜந்துர்தேகோ பத்தையே. கர்மனா தெய்வ நேத்ரேன அப்படின்னா என்ன? கடவுளுடைய அருளால என்ன கிடைச்சது? இந்த உடல் கிடைத்தது. கர்மனா தெய்வ நேத்ரேன ஜந்துர்தேகோ பத்தத்தியே. எப்படி? பிரவிஷ்ட உதரம் ஸ்திரீயாம், ஸ்திரீயோடு உதரத்துல பிரவிஷ்டம் ஆகி. எப்படி ஆனார்? பும்சாம்ரேத்த கனாஸ்ரயக. அந்த புருஷன் அப்படிங்கிறவனுடைய பிந்து, அதன் மூலமாக அந்த ஸ்திரீயினுடைய உதரத்துக்குள்ள போய் அது கன்சீவ் ஆனோன்னு என்னாகும்? அந்த ஒரு நம்மளோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி உடம்பு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி உடம்பு கொடுக்கறதுக்கு பகவான் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருப்பார். கர்ப்போதாட்சாய் விஷ்ணு தெரியும் அவருக்கு, இந்த ஆத்மா இந்த ஆசைப்பட்டது, இந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த உடல் கொடுத்தாதான் இந்த ஆசை நிறைவேறும் அப்படின்னு அந்த உடல் நிறைய பாடிஸ் வந்துன்னு இருக்கும். ஓகே, அதை நம்ம பாடின்னு சொல்லுவோம், லிவிங் என்டிட்டின்னு சொல்ல மாட்டோம். அந்த பாடிக்குள்ள இந்த சோல் போட்டதுக்கு அப்புறம் தானே அது லிவிங் என்டிட்டி ஆகும். சோல் போறதுக்கு முன்னாடி அது எங்கேருந்து லிவிங் என்டிட்டி? அதால அசைய முடியுமா? மூவ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதை வெறும் ஜடம்னு சொல்லுவோம்.
உடல்னு சொல்லுவோம். ஆத்மா போனோன்னு நம்ம என்னன்னு சொல்றோம்? இது வெறும் உடல், பாடின்னு சொல்றோம். கரெக்ட்? ஸோ அத மாதிரி பகவான் என்ன சொல்றார்? அந்த ஆசைய அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உடலை அப்படி மாயாதேவிய பார்ப்பார். இயற்கை நேச்சர் மாயாதேவி கிட்ட பார்த்த உடனே அவர்லாம் வாயெல்லாம் திறந்து பேசணும்னு கிடையாது. அவர் வாயை திறக்காமலே மாயாதேவிக்கு புரியும் என்ன அவர் சொல்றாருன்னு. ஸோ ஒரு சின்ன கண்ணசைவு அவ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த உடலை எடுத்து கொடுப்பா நமக்கு. இப்ப புரியுறதா? ஏன் நம்ம நம்ம இன்னைக்கு ஏதாவது கஷ்டப்பட்டோம்னா யாரையுமே அதுக்கு காரணம் சொல்லக்கூடாது. நம்ம அதுக்கு ஆசை எந்த ஒரு ஜென்மத்திலயும் பட்டிருக்கோம். ஸோ அதனால இப்ப நம்ம அனுபவித்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, அது நம்மளுடைய ஆசையினுடைய ஆசைங்கிற விதையை அன்னைக்கே போட்டுட்டோம். போன ஜென்மமோ அதுக்கு முந்தின ஜென்மமோ 84 லேக் யோனிஸ் இருக்கு இல்லையா? அந்த யோனிஸ்ல எப்ப நம்ம மனுஷ ஜென்மம் எடுத்து ஆசைப்பட்டோமோ என்ன பண்ணோமோ அந்த விதையை அப்ப போட்டுட்டோம். சில விதைகள்லாம் இந்த வருஷம் போட்டிருப்போம், இந்த வருஷமே முளை வராது. அடுத்த வருஷம் மழை பெய்யும் போது பார்ப்போம், இது என்னடா நான் இந்த விதை போடவே இல்லையே, எங்கிருந்து இந்த செடி வந்தது அப்படின்னு நினைப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி அனுகூலங்கள் வரும் இல்லையா? வந்தா அந்த செடி தானே முளைக்கும். ஸோ அதே மாதிரி தான் கர்மாங்கிற விதையும். கர்மாங்கிற விதையும் எப்பயோ நம்ம போட்டிருப்போம், இன்னைக்கு அதை அனுபவிப்போம். நம்ம சொல்ல நான் இந்த ஜென்மத்துல என்ன தப்புமே பண்ணலையே, எனக்கு போய் இப்படி பெரிய கஷ்டம் வந்துருத்தே அப்படின்னா, நீ இந்த ஜென்மத்துல பண்ணல, எந்த ஜென்மத்துல போட்ட விதையோ அது. புரியுறதா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புரியுது பிரபுஜி புரியுறதா? புரியுறது மாதாஜி, புரியுறது நல்லா இருக்கு ஓகே. மாதாஜி. ஸோ அதனால நம்ம படுற கஷ்டத்துக்கு காரணம் நாம் மட்டுமே. யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நம்ம அதுல பிரபுஜி எல்லாம் நம்ம திட்டினா எப்பயும் நம்ம அவளுக்கு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி திட்டுறேன்னு சொல்லி இன்னொரு பாவம் இன்னொரு விதையை போடக்கூடாது. ஓ திட்டுறேலா, சரி நான் ஏதோ ஜென்மத்துல உங்களை திட்டினேன் போல அப்படின்னு விட்டுடணும். யாரெல்லாம் ரெடி அந்த மாதிரி சொல்றதுக்கு? ஹரே கிருஷ்ணா. சொல்ல முடியுமா? பக்குவப்பட்டாங்க அது மாதிரி சொல்றதுக்கு. வெரி போல், வெரி நைஸ் மாதாஜி, தேங்க்யூ. அந்த பக்குவம் தான் நமக்கு வரணும். அந்த பக்குவம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு கர்மாக்கு விதை நம்ம போட மாட்டோம். ஓகேயா? ஸோ அதனால ஏதோ கர்மா இதோட முடிஞ்சு போச்சு. அவ கூட நம்ம சண்டை போட்டாலும் சரி, ஏதோ கர்மா நான் போட்டிருந்தேன் விதை, இன்னைக்கு சண்டையோட அந்த கர்மா முடிஞ்சு போச்சு, நாளையிலேருந்து நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு பண்ணிடணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன் மாதாஜி? படிங்க மாதாஜி. ஆயினும் எப்படி பார்த்தாலும் எல்லா விலங்குகள் மற்றும் மனிதர்களின் பௌதிக உடல்களும் ஆத்மாவிற்கு அந்நியமானவையே. அவை ஜீவனுடைய புலனின்பேற்ப மாறுபடுகின்றன. பரிணாம சுழற்சியில் ஜீவன் உடல்களை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றுகிறார். உலகம் முழுவதும் நீரால் நிரம்பி இருந்த போது ஜீவன் நீர்வாழ் வீரினத்தின் உடலை ஏற்கின்றான். அடுத்ததாக அவன் தாவரமாக பிறக்கின்றான். தாவர பிறவியிலிருந்து பூச்சி பிறவிக்கும், பூச்சி பிறவியிலிருந்து பறவை பிறவிக்கும், பறவை பிறவியிலிருந்து மிருக பிறவிக்கும், மிருக பிறவியிலிருந்து மனித பிறவிக்கும் மாற்றமடைகிறான். இந்த மனித பிறவியில் எப்போது அவன் ஆன்மீக ஞானத்தை முழுமையாக பெறுகிறானோ அதுவே மனித பிறவியின் வளர்ச்சி பெற்ற மிக உயர்ந்த நிலையாகும். ஒருவனது ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த வளர்ச்சி இந்த மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சாம்பலாகும் பௌதிக உடலை கைவிட்டு பிராண வாயுவை ஒட்டுமொத்த வாயு கலவையுடன் கலப்பதற்கு ஒருவன் அனுமதிக்க வேண்டும். பிராணவாயு என்று சுருக்கமாக அறியப்படும் பல்வேறு வகையான காற்றுகள் உடலுக்குள் இயங்குவதால் ஜீவனின் செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. உடலின் காற்றுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை யோகிகள் பொதுவாக பயில்கின்றனர். காற்றின் ஒரு சக்கரத்திலிருந்து மற்றொன்றிற்கு ஆத்மா எழுச்சி பெற வேண்டும். மிக உயர்ந்த சக்கரமான பிரம்மரந்திரம் வரை அஃது எழுச்சி பெற வேண்டும். அத்தருணத்தில் பக்குவமான யோகியினால் தன்னை தான் விரும்பும் லோகத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு பௌதிக உடலை கைவிட்டு மற்றொன்றினுள்
நுழைவதே அந்த வழிமுறையாகும். ஆனால் எப்போது ஜீவன் பௌதிக உடலை ஒட்டுமொத்தமாக கைவிட்டு ஆன்மீக மண்டலத்தினுள் நுழைகின்றானோ அப்போது மட்டுமே அத்தகு மாற்றங்களின் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடையப்படுகிறது. அதுவே இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆன்மீக மண்டலத்தில் ஜீவனால் முற்றிலும் வேறுபட்ட ஆன்மீக உடலை வளர்த்து கொள்ள முடியும். அந்த உடல் ஒருபோதும் மரணத்தையோ மாற்றத்தையோ சந்திக்காது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரு? ஓகே, நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்க யாருக்கு எத்தனை யோனிஸ் இருக்கு மொத்தம்? நம்ம எத்தனை யோனிஸ்க்கு மாத்திண்டே இருக்கலாம்? யார் சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. லெவல் 3ல சொல்லணும் இல்லையா? 84 லட்சம் மாதாஜி. கரெக்ட். இதுல எது எது எந்தெந்த யோனி எவ்வளவுன்னு தெரியுமா யாருக்காவது? 84 லட்சத்துல மனுஷாலோட 4 lakhs மாதாஜி. 4 lakh. கரெக்ட் பிரபு. அப்புறம் அக்வாட்டிக் வாட்டர், தண்ணியில இருக்கக்கூடியது எவ்வளோ? 9 lakhs. ஸ்தாவரங்கள் எவ்வளோ? 20 லட்சம். ஆட் பண்ணிட்டே போங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து 1 lakh 11 lakhs வந்து இன்செக்ட்ஸ் அண்ட் ரெப்டைல்ஸ். இது எந்த ஸ்லோகத்துல இருக்கு? ஜலஜானவ லக்ஷானி ஸ்தாவரான் லக்ஷண விம்சதி. விம்சத்தினா என்ன? 20 லட்சம். கர்மயோ ருத்ர சாங்கியாக பக்ஷினாம் தசலக்ஷணாம். பட்சிகள் 10 லட்சம். திரிம்ஷா லக்ஷானி பசவக 30 லட்சம். என்னது? பசவக. பசுனா என்ன? அனிமல். தென் சதுர்லக்ஷானி மானசா. 4 lakhs எவ்வளவு? மனிதர்கள். ஸோ அந்த வெர்ஸ்ல ரொம்ப இதாக கொடுத்துருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறமா பாருங்க. ஜலஜா நவலக்ஷானி அப்படின்னு நீங்க கூகுள் பண்ணல கிடைக்கும். ஓகேங்க. ஸோ இதுதான். ஆனா இதுல பாருங்களேன், உள்ளதுலயே கீழே இருந்து இவல்யூஷன் சொல்றோம் இல்லையா? ரொம்பவே ஆக்சுவலா எதை வச்சு நம்ம ரொம்பவே கீழேன்னு சொல்லணும்? லஸ்ட்னு சொல்றோம் பார்த்தீங்களா? வாட் இஸ் லஸ்ட்? காமத்தினுடைய காமம். அந்த காமத்தோட டிகிரி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம சொல்லுவோம். காமத்தோட டிகிரினா அந்த ஜென்ரலா காமம்னா என்ன? ஆப்போசிட் செக்ஸுக்கு அட்ராக்ட் ஆகிறதுக்கு தான் காமம்னு பேரு. ஓகே. பட் இந்த ஃபிஷ் எடுத்துக்கோங்க, அக்வாட்டிக். அதுதான் உள்ளதிலே கீழ்த்தரமான ஒரு உயிர் வாழினா அதுதான். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஜலஜா நவலக்ஷானி. அது நம்ம யோசிக்க முடியும் இல்லையா? அந்த அதனாலதானே அந்த சௌபரி முனி வந்து கண்ணை திறக்கும் போது 2 ஃபிஷ்ஷை பார்த்தாரு. அவர் போனார் மாந்தாத்தாவோட 40 பொண்ணு போய் கல்யாணம் பண்ணிட்டார். ஃபிஷ்ஷுக்கு வேற வேலையே கிடையாது. ஓகே. ஸோ அடுத்தது அதே மாதிரி இந்த லஸ்ட் வந்து என்ன சொல்லுவோம் நம்ம, மரம் செடி கொடியிலலாம் அதை விட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். மனுஷன்னா லஸ்டே இருக்கக்கூடாது. லஸ்டுக்கு பதிலாக என்ன இருக்கணும்? லவ் தான் இருக்கணும். லவ்னா என்ன? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பகவானுக்காக இருக்கக்கூடியது நம்ம லவ்னு சொல்லுவோம். ஆனா லஸ்ட்ங்கிறது வந்து காமம். அது வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து தலைகீழ உள்ளது இல்லையா? யாருக்கு தெரியும் அந்த வெர்ஸ்? சொல்லுங்க பார்க்கலாம். மெட்டீரியல் வேர்ல்டு பர்வேட் தலைகீழ இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 15 chapter first verse. அந்த அரச ஆலமரத்தை சொல்றேன். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். என்னது? ஊர்துவம் மூலம். ஊர்துவம்னா என்ன? வேறு. ஊர்துவம் மூலம் வேர் மேல் நோக்கி. அதக சாக்கம். அதகம்னா கீழே, சாக்கம் பிரான்சஸ் கீழே. ஊர்துவ மூலம் அதக சாக்கம் அஸ்வத்தம் பிராகுரவ்யம் சந்தாம் சியஸ்ய பர்ணானி எஸ்தம் வேதச வேதவேத். ஸோ அதான் அதோட அந்த மரத்தினுடைய கிளைகளும் அதனுடைய பிரான்சஸ் இதெல்லாம் என்னன்னு சொல்றோம்? அந்த பர்ணானி இலைகள். ஓகேயா? புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதான் இப்ப அழகா கொடுத்துருக்கு பாருங்க. முதல்ல ஜீவன் நீர்வாழ் உயிரினங்களின் உடலை ஏற்கிறான். அடுத்தது நீர்வாழியிலேருந்து ஸ்தாவரம். இந்த இது படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன் வெர்ஸ். நான் காட்டட்டுமா? ஒரு நிமிஷம். ரொம்ப அழகா அந்த வெர்ஸ் தெரிஞ்சா போறோம். இது ஃபுல்லா தெரியும். ஜல ஜானவ லக்ஷானி ஸ்தாவ ராணி. பார்க்கலாம் வருதான்னு பார்க்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அதுதான் அந்த இவல்யூஷன் பற்றிலாம் வந்துருது. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு தெரியறதான்னு நீங்க பார்க்கணும். இது வந்து எதுல இருக்கு? காணுமே வெர்ஸ் வந்தது. ஜன்மிக்க
ஹரி பர்பட்ல எழுதியிருக்காரா பிரபுபாதர்? காணும். ஹரே கிருஷ்ணா. யாந்தி தேவாவிர்த்தா தேவன். ஒன் செகண்ட். ஏன்னா அது நம்ம படிச்சுட்டோம்னா மற்றெல்லாம் நம்ம படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரே செகண்ட். அது ஆக்சுவலா இத வர்ஸ் வந்து பகவத்கீதாலயோ பாகவதத்திலயோ இல்ல. இது வந்து விஷ்ணு புராணத்துல இருக்கு. அதனால இப்ப ஒரே நிமிஷம் தெரியுதான்னு பாருங்க. நான் வேற ஷேர் பண்றேன். ஷீலா பிரபுபாதருடைய அந்த விளக்க உரையில இருக்கு. தெரியுறதா மாதாஜி? பிரபுஜி தெரியுது மாதாஜி. தெரியுதா? ஜலாய நாவ பாருங்க, ஜலஜா. ஜலஜானா என்ன அர்த்தம்? தண்ணியில வரக்கூடியது. தண்ணி. கீழே பாருங்க, தேர் ஆர் 9 lakh ஸ்பீஷீஸ் லிவிங் இன் வாட்டர். பார்த்தீங்களா? ஸோ ரொம்ப கீழ்த்தரமானது வந்து வாட்டர்ல இருக்கக்கூடியது. அதுக்கு மேல ஸ்தாவரம்னா என்ன? தாவரங்கள்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதுக்கு மேல நம்ம பார்த்தோம்னா 2 லட்சம். நான் மூவிங்னா என்ன? மரம், செடி, கொடிகள். ஓகே. அடுத்தது விம்சத்தி அப்படின்னா 20 லட்சம். அது 20 லட்சம். அதுக்கப்புறம் பாருங்க, கர்மயோ ருத்ர சங்கியானா. அது வந்து 11 ருத்ரா. அப்படின்னா எவ்வளவு ருத்ரர்கள்? 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள் இல்லையா? அதுதான் இங்க வந்திருக்கு. 11 லட்சம் இன்செக்ட்ஸ் அண்ட் ரெப்டைல்ஸ். ஓகேயா? அடுத்தது பக்ஷினாம் தசலட்சணாம். 10 லட்சம் பறவைகள். இங்க பார்த்தீங்களா? 10 லட்சம் பறவைகள். அடுத்தது திரிம்சம்னா என்ன? 30 லட்சம். என்னது? பசவக அனிமல்ஸ். 3 லட்சம் வேற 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 வெரைட்டிஸ். கடைசியில பார்த்தீங்கன்னா சதுர்லட்சாணி மானுஷ. 4 லட்சம் மனிதர்கள். புரிஞ்சுதா? ஸோ நம்ம இவல்யூஷன் எப்படி ஆறுது? முதல்ல தண்ணியில இருந்து ஸ்தாவரங்களுக்கு அப்புறம் வந்து பறவைகளும் ஊறக்கூடியவையும் பறக்கக்கூடியவையும் ஊறக்கூடியவையும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க அந்த அனிமல்ஸ் மிருகங்கள், பசவக மிருகங்கள். அதுக்கு மேல பார்த்தா ஹியூமன். ஸோ அதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எங்கேயாவது தப்பி தவறி விழுந்தோம்னா, அக்வாட்டிக்கா போயிட்டோம்னாக்க அப்பாடி எப்படி நம்ம அப்புறம் திரும்பி வருது இல்லையா? இப்ப புதுசா பார்த்தது தெரியுறதா? வர்ஸ் நம்மளோட ஈஸ்வரன் உபநிஷத்து வந்துருத்தா? ஹரே கிருஷ்ணா. வந்தாச்சு மாதாஜி. அதான் ஜீவன் நீர்வாழ் உயிரினத்தின் உடலை ஏற்கிறான். அடுத்ததாக தாவரமாக பிறக்கிறான். தாவர பிறவையிலிருந்து பூச்சி பிறவைக்கும், பூச்சி பிறவையிலிருந்து பறவை பிறவைக்கும், பறவை பிறவையிலிருந்து மிருகப்பிறவைக்கும், மிருகப்பிறவையிலிருந்து மனித பிறவைக்கும். இது எங்கேருந்து வருது? விஷ்ணு புராணத்திலிருந்து வருது. ஓகேயா? ஸோ அதனால இந்த மனுஷ பிறவின்னு ஒண்ணு கிடைச்சிருச்சுனாக்க அதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும்? ஆத்மா இந்த காற்றின் ஒரு சக்கரத்திலிருந்து மற்றொன்றிற்கு ஆத்மா எழுச்சி பெற வேண்டும். இந்த நடுவுல இருக்கு பாருங்க, அதுதான் காற்றின் ஒரு சக்கரத்திலிருந்து மற்றொரு சக்கரத்திற்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு பிறவியும் ஒவ்வொரு மனிதனும் தன்னோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறான் இல்லையா? நம்ம வந்து நம்மளுடைய மனித பிறவின்னு கிடைச்சிருச்சுன்னா ஒரு அப்ஜெக்டிவ் என்னவா இருக்கணும்? பகவானை திருப்திப்படுத்தணும் தான். பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற எண்ணம் யாருக்கு வரும்? சத்துவ குணத்துல உள்ளவாளுக்கு தான் வரும். ஆனா சத்துவ குணத்துல நம்ம பிறக்கலையே, எல்லார்கிட்ட தமோ குணம் இருக்கே. ஸோ அதனால அந்த ஆத்மா எழுச்சி பெற வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம்? தமோ குணத்துல இருந்து ரஜோகுணம், ரஜோகுணத்திலிருந்து சத்துவகுணம் அப்படின்னு படிப்படியா முன்னேற்றம் அடைந்து கடைசியில நம்ம என்ன சத்துவகுணத்துல இருந்து விசுத்த சத்துவத்துக்கு போகணும் அப்படிங்கிறத தான் இந்த வருஷம் சொல்றது. அப்படின்னு பௌதிக உடலை விட்டு மற்றொன்றிற்குள் நுழைவதே அந்த வழிமுறையாகும். அது என்னது? ஒரு உடலை விட்டு இன்னொரு உடல் கிடையாது. இந்த உடலை விட்டு ஆன்மீக மண்டலத்துக்குள் நுழையணும் போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஜீவன் பௌதிக உடலை ஒட்டுமொத்தமாக கைவிட்டு ஆன்மீக மண்டலத்துக்கு எப்படி அவனால போக முடியும்? சத்துவ குணத்துக்கு வரதுக்கு ட்ரை பண்ணணும். சத்துவ குணத்துக்கு வந்தாச்சுன்னா பகவான் பார்த்துப்பார். பகவான் சொல்றாரு, ததாமி புத்தி யோகம் தம். உனக்கு நான் புத்தி கொடுக்குறேன்ப்பா, அதை வச்சு நீ வரலாம். நீயா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் என்கிட்ட வர முடியாது. தேஷாம் சத்தத்தை யுக்தானம். எப்பயும் என்னை பஜிச்சுட்டே இரு. பிரீத்தி பூர்வகம். ஏதோ அம்மா சொன்னாலே, பாட்டி தாத்தா சொன்னாலேலாம் பண்ணக்கூடாது. பிரீத்தி பூர்வகமா நீ பண்ணினா ததாமி புத்தி யோகம் தம். உனக்கு நான் அந்த
அறிவு சென்சஸ். இந்த சென்சஸை வச்சுன்னு பகவான் கிட்ட போக முடியாது, ஏன்னா இது குறைபாட்டுக்கு உள்ளது. ஸோ பகவான் என்ன சொல்றார், நானே உனக்கு என்கிட்ட வரத்துக்கு வழி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் சொல்றார். புரிஞ்சுதா மாதாஜி பிரபுஜி? புரிஞ்சது மாதாஜி. ஸோ இந்த மனித உடல் கிடைச்சிருச்சுன்னா அத இந்த மிருகத்துக்கு ஈக்குவலா பண்ணக்கூடாது. இந்த வருஷம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆகார நித்ரா பயமைத்து நம்ச சாமானிய ஏதத் பசுபிர் நரானா. பசுவும் நரமும் நரன் எல்லாம் ரெண்டும் என்னத்தை பண்றது? ஆகாரம் நித்ரா பயம் மைத்துனம் பண்றதா இல்லையா? ஈட்டிங் மேட்டிங் ஸ்லீப்பிங் டிஃபெண்டிங் அதுவும் பண்றது, நம்மளும் பண்றோம். என்ன வித்தியாசம்? தர்மோகியேன அதிகோ விசேஷ. மனிதர்கள்கிட்ட தர்மம் அப்படிங்கக்கூடிய அதிகமான விசேஷத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவை பகவான் கொடுத்திருக்கார். அந்த அறிவை நம்ம விட்டுட்டோம்னா தர்மேன ஹீன பசுபிர் சமானம். அந்த அறிவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னா நம்ம பசுபிற்கு சமானம். சோஷில பிரபுபாதர் என்ன சொன்னார்? இந்த தர்மம்ங்கிறதை புரிஞ்சுக்காம, தர்மத்துக்கு ஒரே அர்த்தம் தான் உண்டு, இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் கிடையாது. இந்த தர்மம் தர்மம் என்ன? சாட்சாத் பகவத் பிரணீதம். தர்மாத்து சாட்சாத் தர்மந்து சாட்சாத் பகவத் பிரணீதம். பகவானை பிரீத்தி பூர்வகமாக சந்தோஷப்படுத்துறது தான் சம்சித்திர் ஹரி தோஷனம். ஹரி முழுமுதற் கடவுளை சம்சித்திர் எல்லா சென்சஸையும் வச்சுட்டு ஹரி தோஷனம் திருப்தி அடைய வைக்கணும். அதுதான் நமக்கு நோக்கமா இருக்கணும். அதை விட்டுட்டு காக்காயும் அதுக்கு என்ன சொல்றது, அனிமல்ஸ் சொல்லலாம். அனிமல்ஸும் சாப்பிட்றது, அதுவும் தூங்குறது, அதுவும் தன்னை தானே காப்பாத்திக்கிறது, அதுவும் இனப்பெருக்கம் பண்றது, நானும் பண்றேன்னு இருக்கக்கூடாது. ஓகேயா? யார் படிக்கிறீர்கள்? ஹரே கிருஷ்ணா. இங்கே இந்த பௌதீக உலகில் ஜீவன் தன்னுடைய உடலை மாற்றியாக வேண்டும் என்று பௌதீக இயற்கையை பலவந்தப்படுத்துகிறது. புலனுணர்ச்சிக்கான அவனது பல்வேறு ஆசைகளே அதற்கு காரணமாகும். இந்த ஆசைகள் சிறு கிருமியிலிருந்து தொடங்கி மிகவும் பக்குவமான ஜட உடலை பெற்றுள்ள பிரம்மா மற்றும் தேவர்கள் வரை வெவ்வேறு வகையான உயிரினங்களின் வடிவில் வெளிப்படுகின்றன. எல்லா உயிரினங்களின் வடிவில் எல்லா உயிரினங்களும் ஜடத்தினால் செய்யப்பட்ட உடலை வெவ்வேறு வடிவங்களில் பெற்றுள்ளனர். புத்திசாலி மனிதன் பலதரப்பட்ட உடல்களுக்கு மத்தியில் ஒற்றுமை பார்ப்பதில்லை. மாறாக ஆன்மீக அடையாளத்தில் ஒற்றுமையை பார்க்கின்றான். முழுமுதற் கடவுளின் அம்சமான ஆன்மீக பொதியானது ஒரு பன்றியின் உடலினுள் இருந்தாலும் தேவரின் உடலினுள் இருந்தாலும் அவன் ஒருவனே. ஜீவன் தன்னுடைய பாவ புண்ணிய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெறுகின்றான். மனிதன் உடல் உயர்ந்த வளர்ச்சியை பெற்று பூரண உணர்வுடன் திகழ்கிறது. பகவத்கீதைப்படி 7.19 மிகவும் பக்குவமான மனிதனின் பல்வேறு பிறவிகளாக ஞானத்தை வளர்த்து கொண்ட பின்னர் பகவானிடம் சரணடைகின்றான். ஞானத்தை வளர்ப்பவன் எப்போதும் முழுமுதற் கடவுளான வாசுதேவரிடம் சரணடையும் தளத்திற்கு வருகின்றானோ அப்போதுதான் அவனது ஞானம் பக்குவம் அடைகிறது. வேறு விதமாக கூறினால், ஒருவன் ஆன்மீக அடையாளத்தை பற்றிய ஞானத்தை பெற்ற பின்னரும் கூட ஜீவன்கள் பூரணத்தின் நித்தியமான அம்சங்கள் என்பதையும் அவர்கள் ஒருபோதும் பூரணத்திற்கு சமமாக முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளும் தளத்திற்கு வராவிடில் அவன் மீண்டும் பௌதிக சூழ்நிலையில் வீச்சடைய வேண்டும். உண்மையில் அவன் பிரம்ம ஜோதியில் ஐக்கியமாயிருந்தாலும் கூட அந்நிலையிலிருந்து அவன் வீழ்ச்சியடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவ்வளோ டீப்பா போயிட்டு இருக்கு பாருங்க. சரி, இங்கே இந்த உடல் பௌதிக உடல். பௌதிக உடலுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா? அந்த ஜீவன் இல்லாட்டி அதை நம்ம வெறும் பௌதீக உடல்னு சொல்ல மாட்டோம். பௌதீக இயற்கை நம்மளை பலவத்தப்படுத்துறது. என்ன அனுபவின்னு நம்மளை அட்ராக்ட் பண்றது. ரொம்ப அழகான வரிசை. இப்படி எல்லாம் போயிட்டே இருந்தா நம்ம முடிக்கவே முடியாது ஈஷோபநிஷத்தை. அந்த இதுல 3.3 சாப்டர்ல 28ன்னு நினைக்கிறேன், எனக்கு வெர்ஸ் நம்பர் இப்ப கரெக்டா வர மாட்டேங்கிறது. ஒரு நிமிஷம். 36, சாரி, 3rd சாப்டர்ல 36வது வெர்ஸ் பாருங்க, புக் இருந்தா. அதுல அர்ஜுனன் கேட்கிறான் பகவான் கிட்ட, பகவானே அத்தக்கேன பிரயோக்தோயம் பாபம் சரதி பூருஷக, பாபம் சரதி பூருஷக அத்தக்கேன பிரயோக்தோயம். அரே கிருஷ்ணா, அப்படி என்ன பாவத்தை பண்ணுன்னு
அப்படி பின்னாடியில இருந்து பலாதிவ நியோஜித்தக அந்த வருஷம் அனிச்சின்ன பிவார்ஷேன. இச்சனா என்ன? ஆசை. அனிச்சா அப்படின்னா என்ன? ஆசையே இல்லை. எனக்கு அந்த பாவத்தை செய்யணும்னு ஆசையே இல்லை கிருஷ்ணா. ஆனா என்னமோ ஒண்ணு பின்னால இருந்து பலாதிவ நியோஜித்தக போன்னு ஃபோர்ஸ்ஃபுல்லா என்னை தள்ளி அந்த பாவத்தை செய்ய வைக்கிறது. அது எப்படி மாத்தாஜி? அர்ஜுனனே சொல்றான், நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு 1000 பண்ணுவோம். சில நாள் தோணும், ஓகே நீ கொஞ்சம் தூங்கலாமே, மங்களாரத்தி விட்டுருவோம். பலாதிவ எனக்கு மங்களாரத்தி விடணுங்கிற ஆசையே இல்லை. ஆனா அது என்னமோ அப்படி ஒரு தூக்கம் வந்துடுத்து, தூங்கிட்டேன். இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினைச்சுட்டு இருந்தேன். யாரோட ஃபோன் வந்தது, நடுவில் எடுத்தேன். 1 மணி நேரம் பேசினேன், கிளாஸ் போனதே தெரியல. ஃபோனை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். கிளாஸ் ஆரம்பிக்க போகிறது ஃபோனை எடுக்கக்கூடாது. ஆனால் ஏதோ ஒன்று பின்னாடிலேருந்து தள்ளித்து நம்மளை ஃபோனை எடுன்னு கிளாஸை மறந்து போயிட்டோம். வெளியில் எங்கேயோ போகிறோம், எல்லாரும் ஆஹா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டியா இருக்குன்னு சாப்பிட்றா. நமக்கு பிரசாதம் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. நான்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவோம். ஒன்று சாப்பிடுங்க மாத்தாஜி, நீங்க சாப்பிட்டு பார்த்தா விடவே மாட்டேன் மாத்தாஜி, ஒன்று சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது மாத்தாஜி. சரி, ஏதோ பின்னாடியிலேருந்து பலாதிவ நியோஜித்தக அனிச்சின்ன பிவார்ஷ்ணையா வேண்டான்னு ஒரு மனசு சொல்றது. ஆனா இன்னொன்னு நம்மளை பின்னாடியிலேருந்து தள்ளி சாப்பிட்டுன்னு சொல்றது இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே பண்ணுவோமே, ஒரு நாளைக்கு நிறைய பண்ணுவோம் இது. ஸோ அந்த ஆசைகள் தான் புலனுணர்ச்சிக்கான அவனது பல்வேறு ஆசைகளே அதற்கு காரணமாகும். பார்த்தலா 3வது வரியில போட்டிருக்கான். இந்த ஆசையை தானே பகவான் நோட் பண்ணிட்டு ஆசை முடியறதுக்கு முன்னாடியே உடல் போச்சு, அந்த ஆத்மா போச்சுன்னா, ஓ இந்த ஆசையெல்லாம் உனக்கு நிறைவேறவே இல்லையேப்பா, அடுத்த பிறவில நான் தரேன், அதுக்கேற்ற மாதிரி உடம்பு நிறைவேற்றுக்கோன்னு கொடுத்தாருன்னு இப்பதான் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த ஆசைகள்ங்கிறது இந்த எறும்புல இருந்து ஆரம்பிச்சு, எறும்பு ஒரு ஏதோ ஸ்வீட் போட்டிருப்போம், சரி எறும்பை விடுங்க, எலி பொறிக்குள்ள நம்ம மருந்து வச்சிருப்போம். எலிக்கை அழகா இந்த காலத்துலலாம் எலியெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் எலி. நம்ம அதுக்குள்ளெல்லாம் வரமாட்டேங்கிறது, அதுகளுக்கு தெரியும் நம்மளை பிடிக்கிறதுக்காக வச்சிருக்கான்னு. ஆனா இருந்தாலும் அந்த எலி பொறிக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு ஒரு ஆசை. ஷீல பிரபுபாதர் என்ன எக்ஸாம்பிள் சொல்றாரு இதுக்கு? ஹரே கிருஷ்ணா, யார் சொல்ல போறாரு? அழகான எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒருத்தர் சொல்லையா? ஓகே, வரிசையா ஆட்டை கட்டி வச்சிருப்பான் தெரியுமா, பலி கொடுக்கறதுக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு புல்லையும் போட்டு வச்சிருப்பான். அந்த ஆடுக்கு புல்லுதான் தெரியுமே ஒழிய, ஓ எனக்கு முன்னாடி உள்ள ஆட்டை கொண்டு போயிட்டான், அதை இப்ப கொன்னுட்டான், அடுத்தது என்னோடதுதான் டர்ன் அப்படின்னு தெரியுமா? தெரியாம உட்காந்து அந்த புல்ல அப்படி அசை போட்டு ஆசையா சாப்பிட்டுன்னு இருக்குமா இல்லையா? ஞாபகம் வருதா எல்லாருக்கும் இந்த எக்ஸாம்பிள் படிச்சது? அதான் ஆசை. சோ என்ன கேட்டான் அர்ஜுனன்? என்ன கேட்டான்? அத்தக்கேன பிரயோக்தோகம் பாப்பம் சரதி பூருஷக அனிச்சின்ன பிவார்ஷ்ணேய பலாதிவ நியோஜித்தக. புரிஞ்சுதா அதுக்கு நான் சொன்ன அர்த்தம்? ஏதோ ஒன்று என் பின்னாடியிலேருந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஆசைப்படு, ஆசையை நிறைவேற்றுக்கோ அப்படின்னு சொல்றது. பகவான் என்ன பதில் சொன்னார்? யார் சொல்ல போறேன்? நான் வெர்ஸ் நம்பர் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வருஷம் பார்த்தா அதுக்கு ஆன்சர்னு தெரியணும் இல்லையா? யார் சொல்ல போறேன் ஆன்சர்? அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் என்ன ஆன்சர் சொன்னார்? ஸ்ரீ பகவான் உவாச்ச காமயேஷ குரோதயேஷ. யாராவது சொல்ல போறீங்களா? நான் தான் சொல்லுமா? ரஜோகுண சமக்வபவ மகாசன மகாபாப்மா விக்யேனம் இக வைரீனம். ஹரிவோல், ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒண்டர்ஃபுல். பகவான் என்ன சொன்னார்? காமயேஷ குரோதயேஷ. ஓ அர்ஜுனா, காமம் தான் இதற்கு காரணம். எல்லாரும் ஸ்கூல் படிச்சுட்டு தானே வந்திருப்பேன். நான் நிச்சயமா சொல்றேன், நான் பட்ட சொல்றேன். அந்த 8ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ்லாம் ஹிஸ்டரி படிக்கும்போது கௌதம் புத்தரை பத்தி வரும். ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை வைத்தவன் அப்படின்னு ஒரு 8 விஷயம் அவர் சொல்லியிருப்பார். அதை உட்காந்து எப்படி மனப்பாடம் பண்ணியிருப்பேன் தெரியுமா? அப்ப கூட இந்த மண்டையில ஒன்றும் ஏறல. ஆசைன்னு நம்ம சுழன்னு இருக்கோம் இல்லையா? அது ஒரு கொஸ்டினை 1 வருஷமா படிச்சிருப்போம், ஏதாவது ஏறித்தா மண்டையில. அதுதான் ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம சொல்றோமே ஞானம் விஞ்ஞானம். அந்த படிச்சதும் ஒரு ஆசைதான், மார்க் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில படிச்சுட்டோம். ஆமா, ஆனா இப்போ வேலைக்கு போகணும்னு போயின்னு இருக்கேனே,
அதெல்லாம் தப்பு. அதுக்கு என்ன பண்ணணும்? ஓகே போறோம் அப்படின்னு என்ன பண்ணோம்? கிருஷ்ணா நான் உனக்காக போறேன் கிருஷ்ணா. வரதுல உனக்கு 50% குடுக்குறேன் கிருஷ்ணா. உன்னோட சேவைக்கு நெறைய லக்ஷ்மி தேவைப்படுறது. ஸோ அதனால நான் வேலைக்கு போயிட்டு நான் உனக்கு 50% குடுக்குறேன். ஷீலா ரூபகோஸ்வாமி சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி போணும். வேலைக்கு போற இடத்துல எல்லாரும் ஹாய், ஹவ் ஆர் யூ, குட் மார்னிங்லாம் சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா சொல்லணும். இல்லையா? நம்ம கிருஷ்ணருக்காக இப்போ எங்க ஸ்கூல்ல என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பிடிஎம்லயும் புக் ஸ்டால் போடுவோம். சில பிரபுபாதரோட அந்த புக்கு இது போதெல்லாம் பகவத்கீதால ஒரு காம்படிஷன் வச்சுடுவோம். 12வது சாப்டர் 15வது சாப்டர் அப்படின்னு காம்படிஷன் வச்சுடுவோம். வச்சா ஒரு 300 400 புக்கு போயிடும். அப்படியே தானே வித்துடும். ஏன்னா எல்லாருக்கும் அதை படிக்கணும். அப்புறம் எல்லாரும் காம்படிஷன்ல வேற அட்டன் பண்ணுவா. ஸோ ஒரு 400 500 பேர் ஃபுல் 15th சாப்டர் சொன்னா எப்போ நம்மளோட அதிக மாசத்துல புருஷோத்தம மாசத்துல அந்த மாதிரி நம்ம பகவானே நான் உனக்காக போறேன் பாத்துக்கோ, நான் போற இடத்துல கிருஷ்ண கான்சியஸஸ பரப்பணும். அப்படி நம்ம போனோம்னா சம்சித்திர் ஹரிதோஷனம், பகவானை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம போறோம். அந்த ஆசை தப்பு கிடையாது. நம்ம பாகவதத்துல எவ்வளவு வருஷம் சொல்றது, கோபப்படுறதும் ஆசைப்படுவதும் தப்பே கிடையாது. எப்ப நம்ம கோபத்தை ஆன்மீகத்திலும் ஆசையை ஆன்மீகத்திலும் திசை திருப்புகிறோமோ, நிறைய வாட்டி படிச்சிருக்கோம். ஹனுமான் தன்னுடைய கோபத்தை இலங்கையை எரித்தார். எதற்காக? ராமருக்காக. அந்த மாதிரி பகவானுக்காக நம்ம செஞ்சா அது தப்பே கிடையாது. ஸோ இப்பயாவது அட்லீஸ்ட் நம்ம இப்ப கடைக்கு போறோம், ஏதோ வாங்குறதுக்கு போறோம், மாம்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. மாம்பழ சீசன் முடிய போறது. போய் இருக்கிற மாம்பழம் எல்லாம் வாங்கிட்டு வரோம். ஒரு நாள் போகலாம் இல்லையா? பகவானுக்கு இந்த வாட்டி நம்ம எப்படி கோவில்ல விதவிதமான மாம்பழத்தாலேயே அலங்காரம் பண்றா, நம்ம போய் பண்ண முடியாதா? ஒரு 4 வெரைட்டி மாம்பழத்தை வாங்கிட்டு அன்னைக்கு பகவானுக்கு மாம்பழ விருந்து, மாம்பழத்துல ஒரு 4-5 விஷயங்கள் பண்ணி பகவானுக்கு கொடுக்கலாம். நம்ம எவ்வளவு மாங்காய் பச்சடி கிச்சடி எல்லாம் பண்ணி சாப்பிடுறோம். ஆனா பகவானுக்கு அது பண்ணணும்னு தோன்றதான். அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்ங்கிறது. வேற ஒண்ணுமே கிடையாது. நீ பண்ண வேண்டிய வேலைகளை நீயே பண்ணு. ஆனா பகவான் சாப்பிட போறாரு. அத்தனை வெரைட்டியும் நம்ம தான் சாப்பிட போறோம். சோ நம்ம சாப்பிட போறோம், எனக்கு வேணும், ஆத்துல உள்ளவாளுக்கு பிடிக்கும் அப்படின்னு போறதுக்கு பதிலா பகவானுக்கு இன்னைக்கு போகால இதை ஆஃபர் பண்ணினா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு பண்றதுதான். வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. இங்க ரொம்ப அழகான ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கா பாருங்க. பகவத்கீதையின் படி 7.19. யாருக்கு தெரியும் 7.19? இங்க ஹிண்ட் கொடுத்துட்டா. பல்வேறு பிறவிகளான 1000 ஜென்மம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் 1000 மனுஷர்கள்ல ஒருத்தன் பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும்னு நினைப்பான். அதுல 1000த்துல ஒருத்தன் உண்மையாகவே பகவானை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவான். நான் மீனிங் சொல்லிட்டேன். இப்ப சொல்லுங்க வருஷ பார்க்கலாம். பகுனாம் ஜன்மாமாம் அந்தே. அதானே மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. ஹரிபோல். பகுனாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஸ்வம் சர்வம் இதி சா மகாத்மாசு துர்லபம். துர்லபம்னா என்னது? கிடைக்கிறதற்கு அரிது. அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது. அரிது அரிது கூன் குருடு செவிலி இன்றி பிறத்தல் அரிது. நான் பாடினேன் இல்லையா? அரிதானது. சுதுர்லபம். துர்லபம்னா அரிது, கிடைக்காது. சுதுர்லபம் ரொம்ப ரொம்ப. நம்ம விஷ் பண்ணுவேன், வெரி வெரி ஹாப்பி பர்த்டே. என்ன ஹாப்பி பர்த்டே? நம்ம என்னத்தை சாதிச்சிட்டோம்? ஹாப்பி பர்த்டே ஏதாவது பண்ணினோமா போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் மட்டும்? இல்லை இப்போ பர்த்டே இருந்து அடுத்த வருஷம் மட்டும் பண்ண போறோமா? இல்லையா? ஸோ அதை என்ன சொல்றார் பகவான்? பகவானை பற்றி புரிந்து கொள்பவர்கள் 1/10,000 மல்டிப்ளை 10,000 அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 லட்சம். 1/10 லட்சம் ஆள்கள் தான் பகவானை உண்மையாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு பகவானே சொல்றார். அந்த ஞானத்தை வளர்ப்பவன் எப்பொழுதும் முதிர்மல கடவுளான வாசுதேவரிடம் சரணடையறதுக்கு அப்படி தவிக்கிறார். ஓகே, இங்க இன்னொரு விஷயம் என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன். வாசுதேவ் விசுத்த சத்துவத்தை பத்தி எங்கேயோ கொடுத்திருந்தது. விசுத்த சத்துவம், வாசுதேவ சத்துவம். வாசுதேவ சத்துவம்னு இங்க இதுல பார்த்து ஞாபகம் இருக்கா? படிச்சோம் நம்ம இப்போ. எப்போதும் வாசுதேவரிடம் முழு பூர்ணமாக சரணடையணும். ஓகே, அதான் வாசுதேவர்களுடைய முழுமையாக சரணடையணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்வதர்மான் பரித்தஜ்ஞமாம் ஏகம் சரணம் ரஜ. வேறு விதமா கூடினா என்ன? ஜீவன்கள் பூரணத்தின் நித்தியமான அம்சங்கள். யாரு பூரணம்? முழு பூரணம் பகவான் தான். அவர்கிட்ட இருந்து நம்ம அம்சங்கள் வந்ததுக்கு அப்புறமும் அவர் முழுசாதான் இருப்பார். மீதி இருக்கிறதும் முழுசுதான். நான் இப்ப சொன்னேன்னா பாகவதத்தோட சத்துஸ்லோகி அகமேவா சமேவா கிரே, அகம் ஏவ சமே ஆகிரே.
அகம் ஏவனா நான் மட்டும் இருந்தேன். ஆசம் சன்ஸ்கிருத்ல ஆசம்னா இருந்தேன். அகம் ஏவ ஆசத்தை தான் அகமேவாசமேவா அக்ரே அப்படிங்கிறா. ஆக்ரேனா என்ன? கிரியேஷன். கிரியேஷனுக்கு முன்னாடி நான் மட்டும்தான் இருந்தேன். அகமேவா சமேவாகிரே நானியதே சச்சபரம். லாஸ்ட் ஒன் அவசிஷேத சோஸ்மியகம். எல்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறமும் மீதி இருக்கிறது நான் தான். அதே தான் இன்னொரு வரிசை என்னது? பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ அவசிஷ்யத்தே. இதெல்லாம் படைச்சு அத்தனையும் சக்திகளால எல்லாத்த படைச்சப்புறமும் பகவான் பூர்ணமா தான் இருப்பார். பேங்க் பேலன்ஸா நம்ம பேங்க்ல போய் விட்ரா பண்ணிட்டு வந்தா பேலன்ஸ் குறைஞ்சிருத்து மாத்தாச்சின்னு சொல்றதுக்கு அவர் முழுமுதற் கடவுள். தன்னோட சக்தியை வச்சு என்னத்தை தான் கிரியேட் பண்ணாலும் அந்த சக்தியில ஒரு இத்துணோடு கூட குறையாது. பூர்ணம் ஏவ அவசிஷ்யத்தே, மீதி இருக்கிறதும் பூர்ணமாகவே இருக்கும். புரியுறதா மாதாஜி? பிரபுஜி புரியுது மாதாஜி. போலாமா? போலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்க போறே? படிக்கிறீங்களா? நான் படிக்கிட்டேன் மாதாஜி. படிக்கலன்னா படிங்க மாதாஜி. வேற யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. மந்திரங்களிலிருந்து நாம் அறிந்து கொண்டதன்படி பகவானுடைய தெய்வீக திருமேனியிலிருந்து வரும் பிரம்ம ஜோதியானது ஆன்மீக பொறிகளால் நிறைந்தது. இருப்பை பற்றிய முழு உணர்வுடன் கூடிய தனிப்பட்ட ஜீவன்களே அந்த பொறிகள். சில நேரங்களில் இந்த ஜீவன்கள் தங்களுடைய புலன்களை அனுபவிக்க விரும்புவதால் அவர்கள் பௌதீக உலகினுள் வைக்கப்பட்டு புலன்களின் கட்டளைக்கு கீழ்ப்படியும் போலி எஜமானராகின்றனர். எஜமானராக இருக்க விரும்பும் விருப்பமே ஜீவனின் பௌதீக நோயாகும். ஏனெனில் புல நுகர்ச்சியின் மயக்கத்தினால் அவன் ஜட உலகில் தோற்றுவிக்கப்படும் வெவ்வேறு உடல்களில் வழியாக பயணிக்கின்றான். பிரம்மஜோதியுடன் ஐக்கியமாகுதல் அறிவின் முதிர்ச்சிக்கான அடையாளமில்லை. பகவானிடம் முழுமையாக சரணடைந்து ஆன்மீக தொண்டிற்கான உணர்வினை வளர்ப்பதால் மட்டுமே ஒருவன் மிக உயர்ந்த பக்குவத்தின் தளத்தை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல ஒரு அழகான பாருங்க, இப்ப போலி என்ன சொன்னவர்? போலி தானே அது. பகவானுடைய தெய்வீக திருமை இல்ல. பௌதிக உலகில் உள்ள உலகில் வைக்கப்பட்டு புலன்களின் கட்டளைக்கு கீழ்ப்படியும் போலி எஜமானர்கள் ஆகிறார்கள். இந்த போலி எஜமானர்களுக்கு, போலி சாமியார்களுக்கெல்லாம் ஒரு வருஷம் இருக்கு பகவத்கீதையில, தெரியுமா? இருக்காது? யார சொல்றா? அந்த போலிங்கிறது ஏமாத்துறவா. ஏமாத்துறதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு, மித்யாச்சார. வருதா? மித்யாச்சார வரிசையா இருக்காது தெரியுமா? 3rd சாப்டர்ல 6வது வருஷம். சர்வேந்திரியாணி சம்யம்ய சர்வ இந்திரியாணி சம்யம்ய, அதுதான் கொடுத்துருப்பாங்க. எல்லா புலன்களையும் கட்டுப்பட்டிருக்கு. சம்யம்னா கண்ட்ரோல். புலன்களை கட்டுப்படுத்தாம அப்படி மேய விட்டான்னு சொல்லுவோம் பார்த்தா புலன்களை. அவளெல்லாம் யாருன்னு சொல்றா? அப்படி புலன்களை வேய விட்டுட்டு சன்னியாசியாம் அப்படின்னு ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுன்னு இருப்பா. அவளுக்கெல்லாம் என்னன்னு சொல்றோம்? மித்யாச்சாரி அப்படின்னா போலிகள். அப்படி போலி எஜமானர்கள். எஜமானராக இருக்க விரும்பும் விருப்பமே ஜீவனின் பௌதிக நோயாகும். பௌதிக நோய் என்ன? நான் தான் எஜமானன், என் வீட்டுக்கு நான் தான் எஜமானர். நம்மளை மரத்தை உண்டு பண்ணினோம், நம்மளை சிமெண்ட்டை உண்டு பண்ணினோம், நம்மளை அந்த வீட்டை கட்டுறதுக்குள்ள புத்தியை உண்டு பண்ணினோம். ஒண்ணு கிடையாது. ஏதோ பகவான் உண்டு பண்ணினதெல்லாம் கொண்டு ஒரு இடத்துல சேர்த்து போட்டுட்டு நான் தான் இந்த வீட்டு கட்டினேன், நான் தான் இந்த வீட்டுக்கு ஓனர் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. பிரகிருத்திய கிரியமானானி குணய கர்மானி சர்வசக அகங்கார விமூடாத்மா. அது என்ன சொல்றது? அகங்கார விமூடாத்மா கர்த்தா அகமித்தி மன்னியத்தே. நானா இருக்கக்குள்ள பண்ணினேங்கிறது. இந்த நிமிஷம் இருக்கும், அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்? என்ன நம்ம அதெல்லாம் ஏன் பண்றோம்? குணைக கர்மானி, குணத்தினால பண்றோம். அதனாலதான் நம்ம வாசுதேவ குணம், அதுக்கு பேர் என்ன? வாசுதேவ குணம்ங்கிறது விசுத்த சத்துவம். சத்துவ குணத்துக்கும் மேல அந்த விசுத்த சத்துவத்துல உள்ளவாளுக்கு உடல் பௌதிக உடல் கிடையாது, டிரான்சென்டென்டல் உடல். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த புலன்களை வச்சு எந்த வேலை வேணாலும் பண்ணலாம். கண்ணை வச்சு சாப்பிடலாம், வாயை வச்சு கேட்கலாம், காதை வச்சு பார்க்கலாம். பகவானுடைய உடல் அந்த மாதிரி. அப்படிப்பட்ட பகவான் கிட்ட போறது தான் வாழ்க்கையின் முதல் நோக்கமாக இருக்க வேண்டும்.
ஓகேயா? ஆனா பிரம்ம ஜோதியில போறது இல்ல. ஏன்? பிரம்ம ஜோதியில போய் இப்பதானே நம்ம நேத்து முந்தா நாள் தானே படிச்சோம். பகவானோட மூஞ்சில அந்த பிரம்ம இது மறைச்சிருக்கு. அதனாலதான் இந்த பூலோகத்துல இயற்கையான லைட்டுக்கு அவசியம். பகவானோட லோகத்துல இல்ல. இந்த வருஷம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். 15.6 ந தத் பாசயத்தே சூரியோ ந சசாங்கோ ந பாவக்கக. அங்க சூரியனோ சசாங்கோ காத்தோ எதுக்கும் அங்க அவசியம் இல்லை. ஓகே, இங்க இன்னொன்னு, பிரம்ம ஜோதிக்கு போனாலும் கீழே வந்து விழுவோம் இல்லையா? என்ன கொடுத்துருக்கு? அந்த லைட் ரெஃப்ளெக்ஷனுக்கு போனாலும் மாதாஜி லிபரேட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லுவாளே, திரும்பி வரமாட்டோம்னு சொல்லுவாளே மாதாஜி, நீங்க வருவேன்னு சொல்ற. இங்க கொடுத்துருக்கு, நான் சொல்லலப்பா, பகவத்கீதையிலும் கொடுத்துருக்கு. இங்க மட்டும் இல்ல, இங்க என்ன கொடுத்துருக்கா? அந்த லைட் ரெஃப்ளெக்ஷனுக்கு ஒருவன் போனால் கூட பிரம்ம ஜோதியுடன் ஐக்கியமாகணும் அப்படின்னு போனா கூட என்ன ஆகும்? பகவானிடம் முழுமையாக சரணடைந்து ஆன்மீக தொண்டிற்கான உணர்வினை வளர்ப்பதால் மட்டுமே ஒருவன் மிக உயர்ந்த தளத்தை அடைய முடியும். அப்படி இல்லைன்னா என்னாகும்? அவன் கீழே வந்து விழுவான். அது இந்த பகவத்கீதையில எந்த செய்தியில சொல்றது? கடைசியில பாருங்க, இங்க இல்ல, இப்பதானே பார்த்தோம். வந்து திருப்பியும் கீழே வருவான். தான் மிக உயர்ந்த பக்குவத்தின் தளத்தை அடைகிறான். ஐ திங்க் 9.21 9.21 வந்து கரெக்ட். 9.21 தேத்தம் கத்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியர் மர்த்திர்லோகம் விஷந்தி. கொண்டு போன புண்ணியங்கள் எல்லாம் சீனே கரைஞ்சு போன அப்புறம், ஜீரோ ஆன அப்புறம் மிருத்யுர்லோகம் விஷந்தி. இந்த பூலோகத்துக்கு இன்னொரு பேர் வந்து மிருத்யுர்லோகம். ஏன்னா இதுக்கு மேல உள்ள பூவர் சுவர் அதுலலாம் இது கிடையாது. ஏன்னா பிறப்பு இறப்புங்கிறது இல்லை. அதனால ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பேஜ் நம்பர் 122ல இருந்து படிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. படிக்கணும்னா படிக்கலாம், உங்களுக்கெல்லாம் பரவாயில்லன்னா படிக்கலாம். ஏன்னா 10 எடுத்து பாவம் வேண்டாம். ஏன்னா இதுல ஒரு நல்ல இந்த ஸ்லோகம் வருது. இது எந்த ஸ்லோகத்தோட தொடர்ச்சி? 8.5 என்ன சொல்றது? அந்த காலே சமாமியவ, கடைசி நேரத்துல நீ என்ன ஞாபகம் வச்சுக்கோப்பா. என்ன ஞாபகம் வச்சுட்டா எங்கிட்ட தான் வருவ, இதுல சந்தேகமே கிடையாது. அந்த காலே சமாமியவ ஸ்மரன் முக்துவா கலைவரம் எக் பிரயாத்திஷ்ட. இதுக்கு வந்து பிரயத்தனம் பண்றவன் நாத்தி அத்திர அசம்சயக, எங்கிட்ட வருவானே தவிர வேற சந்தேகமே கிடையாது. ஓகே மாதாஜி, இப்போ ஞாபகம் வச்சுக்கலன்னா பகவான, நீங்க சொன்னீங்க பகவானை ஞாபகம் வச்சுன்னா பகவான் கிட்ட போவோம். பகவானை ஞாபகம் வச்சுக்கலாம் நமக்கு என்ன ஆகும்? என்னத்தை ஞாபகம் வச்சுக்கிறோமோ அந்த பிறவி எடுப்போம். நாயை ஞாபகம் வச்சா நாயா பிறப்போம். பொண்ணோ புள்ளையோ ஞாபகம் வச்சுருந்தோன்னா அடுத்த பிறவியில அவளுக்கு யாரை ஞாபகம் வச்சுட்டோமோ அவளோட ஃபேமிலியில வந்து பிறப்போம். எம் எம் வாப்பி ஸ்மரன் பாவம், என்னென்னு நமக்கு ஞாபகம் வருதோ அந்த நேரத்துல தம் தமே வைத்தி, அதுக்கேத்த மாதிரி கௌந்தையா சதா தத்பாவ பாவித்தா. நான் என்ன சொல்லுவேன்? ததாஸ்துன்னு சொல்லுவேன். நீ ஞாபகம் வச்சுக்கிறியா? ததாஸ்துன்னு சொல்லுவேன். ஸோ அடுத்த பிறவி கிடைக்கும் போது இப்பதானே சொன்னேன், கர்மனா தெய்வ நேத்திரேன ஜந்துர் தேக உபபதத்தே. ஜந்துர் தேக, என் அந்த விதமான தேகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரா பகவான். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். ஸோ எல்லாமே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ஈஸ்வரன் பிரின்ஸ் அப்படி அதோட என்ன சொல்றது, நமக்கெல்லாம் புரியாத நிலைமைக்கு ஸ்டாண்டர்டுக்கு போயின்னு இருக்கோம். ரொம்ப கஷ்டம். ஏதோ நம்ம நாமினிஷா பிரபுவான்ல முடிக்க முடியாது, 2-3 நாள் ஆகும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா